ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தைக்கும்போது துணிக்கு அடியில் நமக்கு நூல் அதிகமாக சிக்கி வர்றது, அதுக்கான காரணமும் அதுக்கான தீர்வும் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் தைச்சிட்ருக்கேன். தைக்கும்போதே பாருங்கள், அடியில் நூல் சிக்குது, துணியும் சுருக்கம் கொடுக்குது. ஆனால் ஸ்டிச்சிங் மேலே எந்த பிரச்சனையும் இல்லை, கீழே தான் உங்களுக்கு நூல் சிக்குது. ஸோ நமக்கு மேலே அப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம மேலே எதையுமே செக் பண்ண வேண்டியதில்லை. நமக்கு பாபின் கேஸில் தான் பிரச்சனை இருக்குது. நமக்கு அடிப்பகுதின்னு போயிட்டால நம்ம அடியில் உள்ள பாபின் கேஸ் தான் செக் பண்ணணும். இதே மேலே உங்களுக்கு சுருக்கம் வந்ததுன்னா, மேலே சிக்கல் இருந்ததுன்னா நம்ம மேல் உள்ள நூலை தான் நம்ம செக் பண்ணணும். இப்போ நான் பாபின் கேஸை எடுத்திருக்கேன். பாபின் கேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 ஸ்க்ரூ இருக்கும். ஒரு குட்டி ஸ்க்ரூ ஒன்று இருக்கும், ஒரு பெரிய ஸ்க்ரூ ஒன்று இருக்கும், 2 இருக்கும். இந்த 2ஐயும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதில் உள்ள பெரிய ஸ்க்ரூவை நம்ம செக் பண்ண போகிறோம். அது ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னா நமக்கு இப்படி சிக்கல் வரும். அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், டைட்டாக இருக்கா லூஸாக இருக்கா அப்படின்ட்டு. இது டைட்டாக இருந்ததுன்னா கொஞ்சம் லூஸ் பண்ணுங்கள். 2 சுற்று ஒரு லூஸ் கொடுங்க, ரொம்ப லூஸ் கொடுக்க வேண்டாம். அதை செக் பண்ணிவிட்டு நீங்கள் ரெண்டு சுற்று மட்டும் லூஸ் கொடுங்க, ரொம்ப கொடுக்க வேணாம். இப்போ நான் லூஸ் கொடுக்குறேன் பாருங்கள். இதுதான் ரீசனாக இருக்கும், வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ நான் லூஸ் கொடுத்துட்டேன். இப்போ நான் இதை ஸ்டிச் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நான் பாபின் கேஸை நான் மாட்டிட்டேன். பாருங்கள், இப்போ துணியும் சுருக்கல் விழுகலை, ஸ்மூத்தாக போகுது. இப்போ தையல் பாருங்கள், தையல் சிக்கலும் விழுகலை, கொத்து கொத்தாக மாட்டவும் இல்லை. டிஃப்ரென்ஸ் பாருங்கள், முதல் தையலுக்கும் அடுத்த தையலுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க. நான் இன்னொரு முறை செஞ்சு காட்டுறேன். இப்போ பாருங்கள், 3 தையலையும் பாருங்கள், நான் தைச்ச முதல் தையலையும் பாருங்கள், அடுத்த தையலும் பாருங்கள். எந்த பிரச்சனையும் இல்லை, சரி பண்ணியாச்சு. இவ்வளோதான் ரீசன், வேறு எந்த ரீசனும் இருக்க முடியாது. நீங்கள் பாபின் கேஸ் மட்டும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தையலில் எந்த பிரச்சனையும் இல்லை, பார்த்துக்கோங்க. தேங்க்யூ.